நியூஸ் 7 தமிழ், பொறுப்பும் பொது நலமும். அமெரிக்காவில் நிலவும் கடுமையான பனிப்புயலால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 2 லட்சம் மக்கள் மின்சாரமின்றி தவித்து வருகின்றனர். இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். அமெரிக்காவில் கடந்த சில நாட்களாக பனிப்பொழிவு அதிகமாக காணப்படுகிறது. டெக்சாஸ் மாகாண சாலைகள் பனியால் வெள்ளை கம்பளம் விரித்தது போல் காணப்படுகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் அவதியுற்றனர். ஒன்று முதல் 3 அங்குல உயரத்திற்கு பனி படிந்து காணப்படுகிறது. இதனால் பாதை சரியாக தெரியாததால் வாகன விபத்துகளும் அதிகரித்துள்ளன. 40 வாகனங்கள் விபத்தில் சிக்கியுள்ளன. ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெக்சாஸ் மாகாணத்தில் மின்சாரம் முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. 2 லட்சத்திற்கும் அதிகமான வீடுகளில் மின்சாரம் இல்லாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். இதனால் பள்ளிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்ஜியா, அட்லாண்டா மற்றும் டெக்சாஸ் பகுதிகளில் உள்ள பனிக்கட்டிகளை அகற்றும் பணியில் மீட்புப் படையினர் இரவு பகலாக ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக 6000த்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வாஷிங்டன், புளோரிடா உள்ளிட்ட மாகாணங்களிலும் பனிப்பொழிவு காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. இதனிடையே வரும் வாரங்களில் பனிப்பொழிவு குறையும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இது அங்குள்ள மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளது. ஜெனிஃபர் டேனியல், நியூஸ் 7 தமிழ், உலகச் செய்தி பிரிவு.